நண்பர்களுக்கு வணக்கம். புயல் காரணமாக அதாவது மாண்டஸ் புயல் காரணமாக நம்ம பாம்பன்ல இருக்கிற எல்லா விசைப்படகுகளுமே நிலை தடுமாறி சில படகுகள் கரை ஒதுங்கிருச்சு. கரை தட்டி கரை ஒதுங்கிருச்சு. நம்ம கடல் பகுதியில அது அடைஞ்சிட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாரி எல்லா படகுகளுமே நிலை தடுமாறிருச்சு. அந்த அளவுக்கு காற்று சூறாவளி காற்று ரொம்ப வேகமா அடிச்சனால இங்க இருக்கிற அதாவது பாம்பன்ல இருக்கிற விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள் எல்லாம் கரை ஒதுங்கி ரொம்ப பலத்த சேதாரம் ஆயிருச்சு. அவ்வளவு சேதாரங்கள் படகுகளுக்கு எல்லாமே. படகுகள் எல்லாமே நங்கூரம் இட்டு தான் படகுகளை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அந்த நங்கூரங்கள் இழுத்துச் செல்ற அளவுக்கு காற்றோட வேகம் அதிகமா இருந்தனால, இந்த பகுதியில நேற்று இரவிலிருந்து காற்று வேகமா அடிச்சுக்கிட்டு இருந்தனால, இந்த விசைப்படகுகள் எல்லாமே காற்று சூறாவளி காற்று இழுத்துட்டு போயிருச்சு. அதனால நங்கூரமிட்ட இடத்திலிருந்து பல மீட்டர் தூரத்துக்கு ஒவ்வொரு படகுகளுமே தரை தட்டி ரொம்ப சேதாரமான நிலையில படகுகள்லாம் சாய்ஞ்ச வண்ணம், அப்புறம் சேதமான வண்ணமே இருந்துச்சு. இந்த படகுகளை இரவுல மீனவர்கள் மீட்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்தாங்க. ஆனா முயற்சி பலனளிக்கல. காலையில வரைக்கும் இன்ன வரைக்கும் மீனவர்கள் இந்த படகுகளை மீட்கிறதுக்கு பெரும் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இந்த பகுதி மீனவர்களுக்கு, அதாவது பாம்பன் பகுதி மீனவர்களுக்கு இந்த புயல், அதாவது மாண்டஸ் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் ஆரம்பமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு புயலுடைய தாக்கம் பாம்பன்ல இருந்து ஆரம்பமாயிருச்சு. அதனால புயல் அடிக்கிற இடத்துல மக்கள் விசைப்படகுகள், நாட்டுப்படகுகளை நிறுத்தி வச்சுருக்கோங்க. ரொம்ப பாதுகாப்பான முறையில் நிறுத்தி வைங்க. ஏன்னா கடற்கரை ஓரங்களில் இந்த மாண்டஸ் புயல் இன்னைக்கு அதிகாலையில் இல்லை நள்ளிரவில் கரையை கடக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த பகுதியில், அதாவது கடற்கரையோரங்களில் இருக்கிற எல்லா பகுதியில் இருக்கிற மீனவர்களும் வலைகளையும், நாட்டுப்படகுகளையும், விசைப்படகுகளையும் பாதுகாப்பான முறையில் நிறுத்தி வச்சுக்கிட்டு பெரிய சேதாரங்கள்லாம் இல்லாத அளவுக்கு பாதுகாத்துக்கிறீங்க. ஏற்கனவே பாம்பன்ல இப்போ மாண்டஸ் புயல்னால கடுமையான சேதாரம் ஆயிடுச்சு. இந்த சேதாரங்கள் மற்ற பகுதியில் இருக்க மீனவர்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். இந்த பதிவை பார்க்குற ஒரு நண்பர்கள், உங்கள் நண்பர்கள் யாராவது மீனவர்களாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.